ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கார்டியாக் மர்மர் பற்றி பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் கார்டியாக் மர்மர்னா என்னது, எதனால் அந்த மாதிரி காசஸ் வருது, நெக்ஸ்ட் வந்து கிளாசிஃபிகேஷன் என்னதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கார்டியாக் மர்மர் அப்படின்னா என்னதுன்னா, நம்ம ஆல்ரெடி நார்மல் ஹார்ட் சவுண்ட் பற்றி படிச்சிருந்தோம். ஸோ நார்மல் ஹார்ட் சவுண்ட் லப்டப் சவுண்ட் இல்லாமல் ஒரு அப்நார்மல் சவுண்ட், ஒரு அன்யூஷுவல் ஹார்ட் சவுண்ட் வந்து கேட்குது அப்படின்னா அது வந்து கார்டியாக் மர்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. இட் இஸ் ஆல்சோ கால்ட் அஸ் அப்நார்மல் ஹார்ட் சவுண்ட் ஆர் கார்டியாக் ப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அடுத்து காசஸ் ஆஃப் மர்மர் வந்து ஏன் அந்த மாதிரி கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பிளட் வெசல்ஸில் பிளட் ஃப்ளோ எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் லைனில் போகும். ஸ்ட்ரீம் லைன் அப்படின்னா என்னதுன்னா, பிளட் செல்ஸ் எல்லாமே வந்து பேரலாக லைனாக போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி போகும்போது நமக்கு நார்மல் சவுண்டில் அப்டப் சவுண்ட் அந்த மாதிரி தான் நமக்கு கேட்கும். சப்போஸ் இப்போ வந்து டர்புலன்ட் பிளட் ஃப்ளோவாக இருக்குது அப்படின்னா என்னதுன்னா, டர்புலன்ட் பிளட் ஃப்ளோனா அந்த பிளட் செல்ஸ் எல்லாமே கிராசஸ் ஈச் அதர், ரொம்ப கொலாப்ஸ்டாக வந்து போகும். ஸோ அதனால தான் வந்து மர்மர் சவுண்ட் கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னென்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்வுலார் டிசீஸ்ல ரெண்டா சொல்றாங்க. ஸ்டீனோசிஸ் ஒன்று, இன்கம்பீட்டன்ஸ் ஒன்று. ஸ்டீனோசிஸ் அப்படின்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் வால் வந்து ரொம்ப நேரோ ஆயிடும். ரொம்ப நேரோ ஆயிடுச்சுன்னா கேப் வந்து கம்மியா இருக்கும். அந்த கம்மியான கேப்ல பிளட் ஃப்ளோ வந்து போயிட்டு வர முடியாது. ஸோ அப்போ வந்து மர்மர் சவுண்ட் கேட்கும். ஸோ அது வந்து ஸ்டீனோசிஸ். இன்னொன்று வந்து இன்காம்பிட்டன்ஸ் அப்படின்னா என்னதுன்னா, அந்த வால் வந்து ரொம்ப வீக் ஆயிடும். வீக் ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரா வந்து க்ளோஸ் ஆகாது. க்ளோஸ் ஆகாம இருக்கிறதுனால பேக் ஃப்ளோ ஆஃப் த பிளட் வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து வேல்வுலார் இன்சஃபிஷியன்சி ஆர் ரீகஜிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் டர்புலன்ட் பிளட் ஃப்ளோ வந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ அடுத்து வந்து கிளாசிஃபிகேஷன் ஆஃப் மர்மர். இதுல வந்து 3 டைப்ஸ் இருக்கு: சிஸ்டோலிக் மர்மர், டயஸ்டோலிக் மர்மர் அண்ட் கண்டினியூஸ் மர்மர். ஃபர்ஸ்ட் ஒன் சிஸ்டோலிக் மர்மர் பற்றி பார்க்கலாம். சிஸ்டோலிக் மர்மர் அப்படின்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, டியூரிங் சிஸ்டோல் ஆஃப் த ஹார்ட். சிஸ்டோல் அப்படின்னா என்னதுன்னா கண்ட்ராக்ஷன், அந்த மசில் வந்து கண்ட்ராக்ட் ஆகும்போது ப்ரொடியூஸ் ஆகுற சவுண்ட், மர்மர் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆச்சுன்னா அது வந்து சிஸ்டோலிக் மர்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் வந்து வெரைட்டிஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம்பிட்டன்ஸ் ஆஃப் த ஏவி வால்வ். ஆல்ரெடி நான் சொன்னது இன்கம்பிட்டன்ஸ் அப்படின்னு என்னதுன்னா வீக்னஸ். ஏவி வால்வ் வந்து வீக்னஸ் இருக்கிறதுனால ரீகஜிடேஷன் ஆஃப் தி பிளட் ஃப்ளோ வந்து இருக்கும். ஸோ அதனால மர்மர் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அடுத்து வந்து ஸ்டீனோசிஸ் ஆஃப் செமிலோனார் வால்வ். ஸ்டீனோசிஸ் அப்படின்னா என்னதுன்னா நேரோவிங். செமிலோனார் வால்வ் வந்து ரொம்ப நேரோ ஆயிடுச்சுன்னா பிளட் ஃப்ளோ வந்து டர்புலன்ட் பிளட் ஃப்ளோவா இருக்கும். ஸோ அதனால ப்ரொடியூஸ் ஆகும். தேர்ட் ஒன் வந்து மர்மர் டியூ டு அனீமிக்கா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிளட்டோட விஸ்காசிட்டி வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அக்சலரேட் பண்றதுக்கு பிளட் ஃப்ளோ வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால மர்மர் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அடுத்து வந்து செப்டல் டிஃபெக்ட். இன்டர் வென்ட்ரிகுலார் செப்டம், ரைட் வென்ட்ரிகலுக்கும் லெஃப்ட் வென்ட்ரிகலுக்கும் வந்து கனெக்ஷன் இருக்கிறது. ஸோ பிளட் ஃப்ளோ வந்து என்ன ஆகும்னு பார்த்தோன்னா லெஃப்ட் வென்ட்ரிக்கல்ல இருந்து ரைட் வென்ட்ரிக்கலுக்கு போகும் டியூரிங் சிஸ்டோல் அப்போ. ஸோ அப்போ வந்து ஒரு சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். தட் இஸ் அ சிஸ்டோலிக் மர்மர். அடுத்து வந்து கொயாக்டேஷன் ஆஃப் அயோட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஜெனிட்டல் டிஸார்டர். இதில் என்ன ஆகும்னா சிஸ்டமிக் அயோட்டா வந்து நேரோ ஆகிடும். ஸோ இங்கேயும் வந்து நேரோ ஆகுறதுனால பிளட் ஃப்ளோ, டர்புலன்ட் பிளட் ஃப்ளோவாக சவுண்ட் வந்து மர்மர் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அடுத்து வந்து டயஸ்டோலிக் மர்மர். டயஸ்டோலிக் மர்மர் அப்படின்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, கார்டியாக் மர்மர் வந்து டியூரிங் டயஸ்டோல் ஆஃப் த ஹார்ட். டயஸ்டோல்னா ரிலாக்ஸ் ஆகுறது. ஹார்ட் வந்து கண்ட்ராக்ட் ஆகி ரிலாக்ஸ் ஆகும்போது மர்மர் ப்ரொடியூஸ் ஆகுறது டயஸ்டோலிக் மர்மர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீனோசிஸ் ஆஃப் ஏவி வால்வ். ஏவி வால்வ் வந்து நேரோ ஆகும்போது மர்மர் ப்ரொடியூஸ் ஆகுறது. நெக்ஸ்ட் வந்து இன்கம்பிட்டன்ஸ் ஆஃப் செமிலோனார் வால்வ். இன்கம்பிட்டன்ஸ் அப்படின்னா என்னதுன்னா வீக்னஸ். செமிலோனார் வால்வ் வீக் ஆயிடுச்சுன்னா அது வந்து ஒழுங்காக க்ளோஸ் ஆகாது. ஸோ அப்போ வந்து சவுண்ட் வந்து உங்களுக்கு கேட்கும், மர்மர் சவுண்ட். ஸோ அடுத்த டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் மர்மர். கண்டினியூஸ் மர்மர் வந்து எந்த கண்டிஷனில் கேட்கும்னா பேட்டன் டக்டஸ் ஆர்டரியோசிஸ் அப்படின்னு வந்து ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் மர்மர் வந்து கேட்கும். பேட்டன் டக்டஸ் ஆர்டரியோசிஸ் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து கார்டியாக் மர்மர், அதோட காசஸ், அதோட வெரைட்டிஸ். ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? தேங்க்யூ.